ஹாய் ஹலோ வெல்கம் டு டைமண்ட் சாரீஸ் வித் மீ தீபிகா ராமநாதன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பனாரஸ் ரா சில்க் சாரி. ஸோ இது எல்லாமே வந்து ஃபங்க்ஷனல் வேர் சாரீஸ் அண்ட் வந்து ரொம்ப கிராண்ட் அண்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் சாரி நான் ட்ரேப் பண்ணியிருக்க சாரி அண்ட் இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். லாஸ்ட்டில் ஒரு சாரி மட்டும் நான் ஓப்பன் வீடியோ காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கலரே ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டார்க் க்ரீன் கலர். ஸோ தி நெக்ஸ்ட் சாரி, வாவ், பியூட்டிஃபுல்லான ஒரு yellow color saree and a teal blue color saree. Next color, ஒரு மைல்டான ஒரு பேபி பிங்க் கலர் மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல்லான yellow color saree. This is the body, pallu and a beautiful brocade blouse.